ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொன்ன அந்த கவுஞ்சியோட அழகான வாட்டர் ஃபால். ஒரு என்ன சொல்கிறது, குற்றாலத்தில் வர மாதிரி 5 அருவி மாதிரி இங்கே ஒரு 3 அருவி அழகாக வந்துருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கூலிங், பயங்கர ஐஸாக இருக்குது. இன்றைக்கி நம்ம எஸ்கேப் ஆக போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கவுஞ்சி வாட்டர் ஃபால்ஸ். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல்லேருந்து பூம்பாறை மன்னவனூர் வழியாக நம்ம கவுஞ்சி போகணும். எக்ஸாக்டாக சொல்லணும்னா கொடைக்கானல்லேருந்து ஒரு 35 கிலோமீட்ரு. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா பூம்பாறை ரோடு தான். மேக்ஸிமம் இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் இருக்கும். நல்ல மிஸ்ட்டு மேக்ஸிமம் எப்போவுமே க்ரியேட் ஆயிரும். மார்னிங் ஒரு 11:30 12க்கு மேலே பார்த்தீங்கன்னா எந்த சீசனாக இருந்தாலும் சரி நல்லா மிஸ்ட்டு வரும். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணும்போது அந்த மிஸ்ட்டில் தான் ட்ராவல் பண்ணிட்டுருக்கோம். இந்த பூம்பாறை தாண்டி போயிட்டுருக்கும்போது இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூம்பாறை ஃபாரஸ்ட் ஏரியா, பைன் ஃபாரஸ்ட் அப்படின்வாங்க. ஸோ நம்ம போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வியூஸு இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டு ட்ரீஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணுவோம். கவர் பண்ணி அப்படியே போயிட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 25-30 கிலோமீட்டரில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா மன்னவனூர் டு கவுஞ்சி ரோடு. அவ்வளோ அழகாக இருக்கும், ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சுற்றிலும் விவசாய நிலங்கள் இருக்கும். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பசுமை தான் அதிகமாக தெரியும். இங்கேயும் 90% வெஹிக்கிள்ஸ்லாம் அவ்வளோவா இருக்காது, ஏன்னா ஃபுல்லாக விவசாய நிலம் தான், கிராமம் தான். ஸோ இதெல்லாம் நம்ம ட்ராவல் பண்ணி தான் அந்த 35 கிலோமீட்டர் கடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கவுஞ்சி வாட்டர் ஃபால் வரும். ஸோ நம்ம ரீச் ஆகிட்டோம் லொக்கேஷனுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த கவுஞ்சி வாட்டர் ஃபால் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நடக்க போகிறோம். அது அந்த நம்ம ரோட்லேயே காரை நிப்பாட்டிட்டு பார்த்தாலே ஒரு வாட்டர் ஃபால் தெரியும். அங்கே நம்ம காரை நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி ஒரு ஒத்தடி பாதை, இந்த பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் நடக்க போகிறோம். நம்ம நடந்து வந்துட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி வந்து ஒரு அழகான வாய்க்காலில் தண்ணி ஓடிட்டுருக்கும். ஸோ இந்த வாய்க்கால் தான் அது. இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபால்லேருந்து தனியாக பிரித்து விவசாயத்துக்காக எடுத்திருக்காங்க. ஸோ அழகான இந்த வாய்க்கால் வழியாக அப்படியே நம்ம நடந்து வருவோம். ஸோ இதுக்கு கைடெல்லாம் வேண்டியதில்லை. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒத்தடி பாதை கரெக்டாக வழி போகும். அந்த வழியை ஃபாலோ பண்ணாலே ஸோ இந்த பார்த்திங்களா ஃபால்ஸ் வந்துருச்சு. இந்த ஃபால்ஸோட லாங் வியூ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம அந்த ஃபால்ஸு கிட்ட தான் போக போகிறோம். அப்படியே அந்த பாதையிலே நம்ம நடந்து போனாலே நமக்கு அந்த ஃபால்ஸ் வந்து வந்துடும். மேக்ஸிமம் இன்னொரு 1/2 கிலோமீட்டர் தான் நம்ம வந்துட்டோம், கிட்டத்தட்ட ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இந்த ஒத்தடி பாதை அப்படியே நம்ம கடந்து வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துடும். அப்படியே போகலாம் வாங்க. வாட்டர் ஃபால் பக்கம் வந்தாச்சு. அந்த ஃபால்ஸ் விழுந்து வர தண்ணி தான் இங்கே ரிவராக ஓடிட்டுருக்கு. ஸோ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கூலிங், பயங்கர ஐஸாக இருக்குது, சில்னஸாக இருக்குது. குளித்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ மலையிலிருந்து மரம், செடி, கொடி, கல், மண், வேர், பாறையிலிருந்து வரனால ஃபுல்லாக உங்களுக்கு மினரல்ஸ், கால்சியம் அதிகமாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குளித்தாலே அவ்வளோ ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். வாட்டர் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. ஸோ வந்தால் கண்டிப்பாக எல்லாருமே குளித்து என்ஜாய் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டர் நடந்து வந்தாலே நமக்கு இந்த ஃபால்ஸ் வந்துடும். இந்த குற்றாலம், ஒகேனக்கல் மாதிரி ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஒரு க்ரௌடு
அந்த மாதிரி ரொம்ப கூட்டம் இல்லாமல் ரொம்ப ப்ரைவசியாக ஃப்ரீயாக குளித்து என்ஜாய் பண்ணுற ஃபால்ஸ் இது. சேஃப்டியாகவும் இருக்குது, ரொம்ப ஆழம்லாம் இல்லை. நல்லா ஃபேமிலியோடு வந்தாலும் பேச்சுலர்ஸ் வந்தாலும் நீட்டாக என்ஜாய் பண்ணிக்கலாம். பட் கொடைக்கானல் வந்தால் நீங்களும் எல்லோரும் கண்டிப்பாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.